அனைவருக்கும் வணக்கம். நம்ம அக்னிவேஸ் சேனல் மூலயமா டெய்லியும் ஒரு மொபைல் சர்வீஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன மொபைல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் 310. சாம்சங் 310ல் எப்படி டிஸ்பிளே மாற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பேக் டோர் ரிமூவ் பண்ணிக்கலாம், பேட்டரி ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாடலுக்கு சாம்சங் 310ல் 3 ஸ்க்ரூ வரும். மொத்தம் ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பனர் வச்சு லைட்டாக சென்ட்ரு பேனலை ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு சாம்சங் 310ல் வந்து சென்ட்ரு பேனல் தான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அடுத்து போர்டை ரிமூவ் பண்ணிடலாம். போர்டை லைட்டாக ரிமூவ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கும். இப்போ போர்டை எடுத்துக்கலாம். இப்போ டிஸ்பிளேயில் வந்து பின் சைடு டபுள் லாக் இருக்கும். அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிங்கன்னா டிஸ்பிளே ரிமூவ் ஆயிரும். இப்போ நம்ம பேஸ்ட்டை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை அப்ளை பண்ணோம்னா தான் நம்ம டிஸ்பிளே ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே சால்டிங்லேயே லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் சால்டிங் அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அது ரிமூவ் ஆகும். அதனால் சால்டிங் லிட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சே ரிமூவ் பண்ணுங்க. டிஸ்பிளே இழுக்கக்கூடாது, லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள். இழுத்தோம்னா போர்டில் ட்ராக் கட் ஆயிரும். கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே ரிமூவ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம வந்து ப்ளைன் ஆக்கிக்கணும். டிஸ்பிளே ட்ராக் வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகக்கூடாது, ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அடுத்து புது டிஸ்பிளே எடுத்துக்கலாம். புது டிஸ்பிளேலையும் நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். பேஸ்ட் அப்ளை பண்ணோம்னா தான் சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் தான் போய் அப்போ தான் ஒட்டும். லைட்டாக டிஸ்பிளேலையும் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல டபுள் சைடும் சால்ட்ரிங் பண்ணிக்கிங்க. இப்போ டிஸ்பிளேயில் வந்து இந்த கார்னரும் அந்த கார்னரும் 2 கார்னரும் ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பண்ணிக்கணும். ரெண்டு கார்னர் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஃபுல்லாக அப்படியே சால்ட்ரிங் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம இந்த மாதிரி பக்கத்தில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம்னா ஆடாமல் இருக்கும். ஃபுல்லாக சால்ட்ரிங் பண்ணிக்கிங்க. ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது. ஜாயிண்ட் ஆனால் ஷார்ட் ஆகும், அதை பார்த்துங்க. பேஸ்ட்டை தொட்டு நம்ம ரிமூவ் பண்ணோம்னா ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகாது. அதனால் பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கிங்க ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது எதுவுமே ஷார்ட் ஆகிடக்கூடாது, பார்த்துங்க. ஒன்றோட ஒன்று தனித்தனியாக இருக்கான்னு பார்த்துங்க. எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இப்போ ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, சாம்சங் 310 டிஸ்பிளே மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே அப்படியே ஏதோ கிளாத் வச்சு நம்ம தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேனலில் டிஸ்பிளே வச்சு போர்டை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மைக்கு கரெக்டாக வச்சுக்கிங்க, அதுதான் மைக்கு. அடுத்து சென்ட்ரு பேனல் வைக்கணும். சென்ட்ரு பேனல் வைக்கும்போது மேலேருந்து வைங்க. ஃபஸ்ட்டு மேலேருந்து அப்படியே லைட்டாக லாக் பண்ணுங்கள்.
சுற்றியில் லாக் பண்ணிங்கன்னா செட் ஆகிக்கும். அடுத்து ஸ்க்ரூ போட்டுடலாம். ஓகே, சாம்சங் 310 எப்படி டிஸ்பிளே மாற்றணும் அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி என்னோடய வீடியோ புதுசாக உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் எங்களோட வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.